இப்போது இதில் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். தயிர், ஒரு ½ லெமனை கட் பண்ணி இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் ஓவனில் செய்யும்போது இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு அது எதுவுமே நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் எதுவும் அந்தளவுக்கு செட் ஆகாது. இந்த மெத்தடில் தான் நீங்கள் செய்யணும். அப்போ தான் கரெக்டாக அதில் போய் பிடிக்கும். தயிர் வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம், சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ½ அன் ஹவருக்கு நீங்கள் வெளியே வச்சாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி. ஆனால் ஒரு ½ அன் ஹவர் வந்து இந்த மசால் வந்து இதில் வந்து செட் ஆகணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த கீழே இந்த இருக்கிறது எக்ஸ்ட்ராலாம் ஜூஸி மாதிரி இருக்கிறதெல்லாம் கொட்டாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து நான் வந்து இந்த கிரில் ஃபேன் வச்சுக்கிறேன். இப்போ அந்த சிக்கனை இதில் வச்சிடலாம். ½ அன் ஹவர் முடிஞ்சு உள்ள ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன் நான். இப்போ இதை நாம் ஓவனில் வச்சிடலாம். இதுக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். இப்போ இதை ஓவனில் வச்சிடலாம். ஓவன் வந்து நான் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் இதை செட் பண்ணிடலாம். கிரில் அமுக்கி "90 minutes 40 seconds" வச்சு ஸ்டார்ட் கொடுத்துடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஓ, பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.